நீங்கள் எங்கே துணியெல்லாம் போட்டீங்க? நானே போட்டிருப்பேன்ல. ஆசைப்பட்டு சாம்சங் 8 kg டாப் லோட் வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கேன். அப்போ அதை நான் தானே யூஸ் பண்ணணும். அது சரி, அப்படி என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு இதுதான் வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கியிருக்கீங்க? என்னம்மா எப்படி கேட்ட? லிஸ்ட்டை சொல்கிறேன் கேளு. ஃபர்ஸ்ட்டு இதில் ஈகோ-பபிள் டெக்னாலஜி இருக்குது. டிட்டர்ஜென்ட்ஸ் பபுளாக மாறி டீப் க்ளீன் பண்ணும். டஃப் ஸ்டெயின்ஸ்னா இன்டென்சிவ் வாஷ் இருக்குது. காஃபி, ஆயில் எல்லாத்தையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணும். ஸோ இந்த ஷர்ட்டோட கரையும் போயிடும். முக்கியமாக இதில் மேஜிக் ஃபில்டர் இருக்கிறதுனால லிண்டெல்லாம் ஈஸியாக கலெக்ட் பண்ணிடும். ஸோ இதனால் துணியெல்லாம் க்ளீனாக ஒரு டிஜிட்டல் இன்வெர்டர் மோட்டர் இருக்கிறதுனால சைலண்ட், எஃபிஷியன்ட் அண்ட் லாங் லாஸ்டிங் அண்ட் ஆல்சோ டப் க்ளீன் மோடும் இருக்குது. அதுவே க்ளீன் பண்ணிடும், அப்படி தானே? அஃப்கோர்ஸ்.